ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அகைன் திஸ் இஸ் செந்தில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிளாசிக் ரீபான் வந்து சைலன்சர் சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அந்த வீடியோவை போடுறேன். சைலன்சர் சேஞ்ச் பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி பைக் சவுண்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். இதுதான் கம்பெனி சவுண்டு. சைலன்சர் கிளாசிக் கஸ்டமருது. இப்போ பார்த்தீங்கன்னா டிபி கிளரில் இருக்குது, வித் டிபி கிளரில் இப்போ இருக்குது. டிபி கிளர் சவுண்டு. அடுத்து டிபி கிளர் கழட்டி காமிக்கிறேன். இப்போ டிபி கிளரை ரிமூவ் பண்ணியாச்சு பாருங்கள்.